Good morning students. Previous class la pathina types of operators paathirundhom. Arithmetic operators, relational operators, logical operators, assignment operators paathirundhom. So balance வந்து conditional operator. Okay, so அந்த conditional operator இன்னைக்கு பார்க்கலாம். ஓகேவா? So conditional operator அப்படின்னு பார்த்தோம்னா so பாத்தீங்கன்னா very important question. So இது 2 marksலயும் 3 marksலயும் கேட்பாங்க. 3 marksல கண்டிப்பா கேட்பாங்க. So question papersல 90% of question paperன்னு எடுத்துட்டோம்னா இந்த question இல்லாம இருக்காது மேக்ஸிமம். ஓகேவா? ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ஓகே ஸோ கண்டிஷனல் ஆப்ரேட்டர். ஸோ டெர்னரி ஆப்ரேட்டர் இஸ் ஆல்சோ known as கண்டிஷனல் ஆப்ரேட்டர். ஸோ கண்டிஷனல் ஆப்ரேட்டருக்கு இன்னொரு நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெர்னரி ஆப்ரேட்டர். ஏன் டெர்னரி ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3 ஆப்ரண்ட் யூஸ் பண்ணியிருப்போம். ஓகே ஸோ அதனால் இதை வந்து டெர்னரி ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே தட் எவால்வேட் சம்திங் பேஸ்ட் ஆன் ஏ கண்டிஷன் பீயிங் ட்ரூ ஆர் ஃபால்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த எக்ஸ்பிரஷனில் கூட கண்டிஷனை பேஸ் பண்ணி அந்த எக்ஸ்பிரஷன் வந்து ட்ரூவா ஃபால்ஸா அப்படின்னு சொல்லிட்டு எவாலுவேட் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த கண்டிஷனல் ஆப்ரேட்டர்ஸை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே இட் சிம்பிளி அலோஸ் டெஸ்டிங் ஏ கண்டிஷன் இன் ஏ சிங்கிள் லைன் ரீப்ளேசிங் த மல்டி லைன் இஃப் எல்ஸ் மேக்கிங் த கோட் காம்பேக்ட். ஸோ நம்ம வந்து இஃப் எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது C++ல ப்ரீ 11th படிச்சிருக்கோம். ஸோ இஃப் எல்ஸ் ஏன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ பர்டிகுலர் கண்டிஷன்ஸை ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஓகே ஸோ இஃப் எல்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ப்ரோக்ராம் கோடிங் பார்த்திங்கன்னா நிறைய லைன்ஸ் அதாவது மல்டி லைன்ஸ் வந்து கோடிங் இருக்கும். பட் இதை வந்து சிம்பிளாக நம்ம சிங்கிள் லைனில் மட்டுமே நம்ம என்ன பண்ணலாம்னா கோடிங் எழுத முடியும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த கண்டிஷனல் ஆப்ரேட்டரை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே ஸோ கண்டிஷனல் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷனை செக் பண்ணுறதுக்கான கோடிங்கை சிங்கிள் லைன்லேயே நம்மளால் எழுதிட முடியும். ஓகேவா? ஓகே ஸோ டெர்னரி ஆப்ரேட்டருடைய சின்டெக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஸோ சின்டெக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து வேரியபிளுடைய நேம் நம்ம வேரியபிள் நேம் என்னன்னு ஃபர்ஸ்ட்டு அசைன் பண்ணிடணும். நெக்ஸ்ட் வந்து அன்ட்ரூ ஸ்டேட்மெண்ட். ஸோ ட்ரூக்கான ஸ்டேட்மெண்ட் என்னவோ அதை ஃபர்ஸ்ட்டு கொடுத்துடணும். நெக்ஸ்ட் இஃப். ஸோ இஃபுக்குள்ளே உங்களுடைய எக்ஸ்பிரஷன் டெஸ்ட் எக்ஸ்பிரஷன் என்னவோ அதாவது கண்டிஷன் என்னவோ அதை வந்து நம்ம கொடுத்துடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து எல்ஸ் பார்ட். ஸோ எல்ஸ் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ்க்கான ஸ்டேட்மெண்ட் என்னவோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம மென்ஷன் பண்ணிடணும். ஓகே ஸோ இதுதான் வந்து கண்டிஷனல் ஆப்ரேட்டருக்கான சின்டெக்ஸ். ஸோ இந்த சின்டெக்ஸை மட்டும் கூட 2 மார்க்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஸோ நெக்ஸ்ட் இதுக்கான எக்ஸாம்பிள் சிம்பிளாக பார்க்கலாம் பாருங்க. ஸோ இதில் 2 எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ மினிமம் ஈக்குவல் டு 50 அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ வந்து 50 அப்படின்றது பார்த்தீங்கன்னா ட்ரூக்கான ஸ்டேட்மெண்ட். ஓகே ஸோ இஃப்க்குள்ளே என்ன கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 49 less than 50. ஸோ இந்த கண்டிஷன் ட்ரூவா அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். ஸோ இந்த கண்டிஷன் வந்து ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ட்ரூ பார்ட்டில் என்ன இருக்குது பாருங்கள் 50ன்ற வேல்யூ. ஸோ 50ன்ற வேல்யூ நமக்கு அவுட்புட்டில் கிடைக்கும். ஸோ இல்லை இந்த கண்டிஷன்ஸ் வந்து ஃபால்ஸ் அப்படின்னா ஸோ எல்ஸ் பார்ட்டில் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 70 கொடுத்துருக்கோம் இல்லையா அந்த 70 அப்படின்ற அவுட்புட் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த கண்டிஷனை பாருங்கள் 49 less than 50. ஸோ இந்த கண்டிஷன் ட்ரூவா ஃபால்ஸா? ஓகே ஸோ கண்டிஷன் வந்து ட்ரூ இல்லையா? ஸோ ட்ரூ அப்படின்னும் போது ஸோ ட்ரூக்கான பார்ட் என்ன அப்படின்னா ஸோ 50. ஸோ அதான் அவுட்புட் நமக்கு வந்து மினிமம் ஈக்குவல் டு 50 அப்படின்னு கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் அதே எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து 49 greater than 50 அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ greater than 50 போது இந்த கண்டிஷன் வந்து ஃபால்ஸ். ஸோ ஃபால்ஸ்ம்போது ஃபால்ஸ் பார்ட்டில் எல்ஸ் பார்ட்டில் என்ன வேல்யூ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70. ஸோ மினிமம் ஈக்குவல் டு 70 அப்படின்ற ரிசல்ட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஓகே ஸோ இதான் வந்து கண்டிஷனல் ஆப்ரேட்டருக்கான எக்ஸாம்பிள். ஸோ இது வந்து ஒரு ப்ரோக்ராமாக பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ பைத்தானில் எப்படி ப்ரோக்ராம் எழுதலாம்னு பார்க்கலாம். ஸோ A, B அப்படின்னு நான் 2 வேரியபிள்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஏவோட வேல்யூ 30 அண்ட் பியோட வேல்யூ 20 அப்படின்னு சொல்லிட்டு அசைன் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இது வந்து வேரியபிள் டிக்ளரேஷன் ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கண்டிஷனல் ஆப்ரேட்டரை யூஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு செக் பண்ணுறதுக்கான ஸ்டேட்மெண்ட் எழுத போகிறோம். ஸோ இதில் வந்து மினிமம் ஈக்குவல் டு A இஃப் A less than B எல்ஸ் B அப்படின்னு கொடுத்துருக்கோம். A அப்படின்றது ட்ரூ பார்ட். ஸோ நம்மளுடைய கண்டிஷன் வந்து A less than B எல்ஸ் அதாவது ஃபால்ஸ் பார்ட்டில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா B. ஓகேவா? ஸோ இதில் வந்து ஆன்சரை நமக்கு அவுட்புட்டில் டிஸ்பிளே பண்ணுறதுக்கான பிரிண்ட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். த மினிமம் ஆஃப் A and B இஸ் அப்படின்றது நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட். ஸோ நெக்ஸ்ட் கமா மினிமம் மின் அப்படின்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ மினிமம் அதுதான் வந்து நம்மளுடைய அவுட்புட் வேரியபிள். ஸோ நம்ம என்ன வேரியபிள் அசைன் பண்ணுறோமோ அதுதான் இங்கே வந்து
அவுட்புட் வேரியபிள் என்ன அசைன் பண்ணுறோமோ அதுதான் இங்கே கொடுக்கணும். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள் அவுட்புட் என்ன கிடைக்குதுன்னு. ஸோ இப்போ கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா A less than B அப்படின்னு சொல்லியாச்சு. ஏவோட வேல்யூ வந்து 30, பியோட வேல்யூ வந்து 20. ஸோ கண்டிஷன் ட்ரூவா ஃபால்ஸா? ஸோ ஃபால்ஸ் இல்லையா? ஸோ ஃபால்ஸ் அப்படின்னும் போது எல்ஸ் பார்ட்டில் B அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஃபால்ஸ் பார்ட்டில் என்ன சொல்லணும்? B. இப்போ பியோட வேல்யூ என்ன அப்படின்னா 20. ஸோ த மினிமம் ஆஃப் A and B is 20 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஓகே, ஸோ நம்ம எடுத்துகிட்டு 2 வேரியபிளில் மினிமம் வேல்யூ என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் தான் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா, இதுதான் வந்து கண்டிஷ்னல் ஆப்ரேட்டர் அப்படின்றது. ஸோ டைப்ஸ் ஆஃப் ஆப்ரேட்டர்ஸில் 5 டைப்ஸ் ஆஃப் ஆப்ரேட்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 5 டைப்ஸ் ஆஃப் ஆப்ரேட்டர்ஸும் ஒரு 5 மார்க் கொஷின். ஸோ 5 மார்க்ஸில் கேட்டால் எல்லா ஆப்ரேட்டர்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணணும். எல்லா ஆப்ரேட்டருக்கும் எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் கண்டிப்பாக எழுதணும், எக்ஸாம்பிள் கண்டிப்பாக கொடுக்கணும். ஓகே, ஸோ கண்டிஷனல் ஆப்ரேட்டர் ஸோ நல்லா படிச்சுக்கோங்க, வெரி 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 இம்பார்ட்டன்ட். ஓகேவா, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா டெலிமீட்டர்ஸ். ஸோ டோக்கன்ஸ் நாம் வந்து பார்த்துட்ருக்கிறது டோக்கன்ஸுடைய எலமெண்ட்ஸ். ஸோ டோக்கன் எலமெண்ட்ஸ் பார்த்துருக்கோம் இல்லையா? ஐடென்டிஃபையர்ஸ், கீவேர்ட்ஸ், ஆப்ரேட்டர்ஸ், டெலிமீட்டர்ஸ் அண்ட் லிட்டல்ஸ்ன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் தான் நம்ம வந்து ஆப்ரேட்டர்ஸ் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது டெலிமீட்டர்ஸ். ஓகே, ஸோ இந்த டெலிமீட்டர்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. So Python uses the symbols and symbol combinations as delimiters in expressions, lists, dictionaries and strings. So Python uses the symbols. ஸோ பைத்தான் ப்ரோக்ராமில் நம்ம வந்து நிறைய சிம்பிள்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். அந்த சிம்பிள் எப்படி இருக்கலாம் அப்படின்னா காம்பினேஷனாக இருக்கலாம். அதாவது ஷார்ட் ஹேண்ட் ஆப்ரேட்டர்ஸ்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர், அந்த மாதிரி சிம்பிள்ஸ் காம்பினேஷனாக கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் எங்கே நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இந்த சிம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஷன்ஸில் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து லிஸ்ட். ஸோ லிஸ்ட்லாம் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம், லிஸ்ட்டுன்ற சாப்டர் நமக்கு தனியாகவே இருக்குது. ஸோ லிஸ்ட் அடுத்தது நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா டிக்ஷனரிஸ், நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரிங்ஸ். ஸோ இதிலலாம் வந்து இந்த சிம்பிள்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ என்னென்ன சிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து ஓப்பன் அண்டு க்ளோஸ் பேரந்திசிஸ், ஸ்கொயர் ப்ராக்கெட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் ப்ராக்கெட், அதாவது ஓப்பன் பிரேஸ் அண்டு க்ளோஸ் பிரேஸ், நெக்ஸ்ட் வந்து கமா, கோலன், டாட், சிங்கிள் கொட்டேஷன், ஈக்குவல், செமிகோலன், ஸோ ப்ளஸ், ஈக்குவல் டு, மைனஸ், ஈக்குவல் டு. இதான் வந்து நம்ம அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர்ஸில் ஷார்ட் ஹேண்ட் ஆப்ரேட்டர்ஸாக யூஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனாகவும் நம்மளால் ஆப்ரேட்டர்ஸை யூஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து டெலிமீட்டர்ஸ். ஓகேவா, ஸோ டெலிமீட்டர்ஸை பொறுத்தளவுக்கு 1 மார்க்ஸில் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நல்லா இதை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த சிம்பிள்ஸ் எப்படி யூஸ் பண்ணுன்றது எல்லாமே எந்தெந்த சிம்பிள்ஸ் மட்டும் இதில் டெலிமீட்டர்ஸில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான், இந்த சிம்பிளை தவிர மற்ற சிம்பிள்ஸ் எதுவுமே டெலிமீட்டர்ஸ் கிடையாது. ஓகே, ஓகேவா, இதான் வந்து டெலிமீட்டர்ஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு டைப் டோக்கன்ஸில் நெக்ஸ்ட்டு டைப் வந்து லிட்ரல். ஸோ லிட்ரல் அப்படின்னா என்ன அப்படின்னா இட் இஸ் எ ரா டேட்டா கிவன் இன் ஏ வேரியபிள் ஆர் கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரா டேட்டா. ஸோ நம்ம வந்து நம்ம ப்ரோக்ராம் எழுதுறதுக்கு தேவையான அந்த டேட்டாஸ் இன்புட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இன்புட் டேட்டாஸ், அதெல்லாம் வந்து நம்ம வேரியபிளுக்கோ இல்லை கான்ஸ்டன்ட்டுக்கோ நம்ம வந்து கொடுக்கறதா வந்து லிட்ரல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, வேல்யூவை நம்ம வேரியபிளுக்கோ கான்ஸ்டன்ட்டுக்கோ அசைன் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து லிட்ரல்ஸ் அப்படின்னு பார்த்தோம். ஸோ லிட்ரல்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒன் டைப் வந்து எஸ்கேப் சீக்வன்சஸ். ஸோ அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. ஸோ எஸ்கேப் சீக்வன்சஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இன் பைத்தான் ஸ்ட்ரிங்ஸ் த பேக்ஸ்லாஷ். ஸோ இந்த பேக்ஸ்லாஷ் இஸ் ஏ ஸ்பெஷல் கேரக்டர் ஆல்சோ கால்டு த எஸ்கேப் கேரக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ பேக்ஸ்லாஷ் அப்படின்றது எஸ்கேப் கேரக்டர். ஓகேவா, ஸோ இதை ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட் ரெப்ரசன்ட் சர்டன் ஒயிட் ஸ்பேஸ் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒயிட் ஸ்பேஸ் கேரக்டர்ஸ் என்னென்ன நம்ம பார்த்துருக்கோன்னா டேப். ஸோ டேபுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அது வந்து டேபுக்கு. நெக்ஸ்ட் வந்து நியூ லைன், அதாவது நியூவாக ஒரு லைன் நெக்ஸ்ட் லைனில் வந்து நமக்கு வந்து பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதுக்கு நியூ லைன் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து கேரேஜ் ரிட்டர்ன், அதாவது என்டர் கீழே நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து /r அப்படின்றது யூஸ் பண்ணுவோம். /t அப்படின்னா டேப், /n அப்படின்னா நியூ லைன், /r அப்படின்னா கேரேஜ் ரிட்டர்ன். ஓகே, ஸோ டேப் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், டேபுக்கே ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ ஸ்பேஸ் வரும். ஸோ அந்தளவுக்கு ஸோ நம்மளுடைய அவுட்புட்டோ இல்லை ப்ரோக்ராம் ஸ்டேட்மெண்ட்டோ ஸோ ஸ்பேசஸ் ஒயிட் ஸ்பேசஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து டேபு கீன்றதுக்கு பதிலாக ப்ரோக்ராம்குள்ளே /t அப்படின்னு நம்ம கொடுத்துக்கலாம். அதே மாதிரி எந்த ஸ்டேட்மெண்ட்டாவது நியூ லைனாக நமக்கு நியூ லைனில் வரணும் அப்படின்னா /n அப்படின்னு கொடுத்துக்கலாம் ப்ரோக்ராமில். ஓகே, ஸோ அதே மாதிரி /r கொடுத்தோம் அப்படின்னா கேரேஜ் ரிட்டர்னுக்கு நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஸோ எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இட்ஸ் ரெய்னிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பைத்தான் ஸ்டேட்மெண்ட்டில் ப்ரோக்ராமில் எப்படி எழுதலாம்னு பாருங்கள். பிரிண்ட்டில் இட்ஸ் ரெய்னிங் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இட்ஸ் ரெய்னிங் அப்படின்றத இட் அப்படின்னு போட்டுட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கோட்ஸ் கொடுத்துருக்கோம், சிங்கிள் கொட்டேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் கொட்டேஷன் வரணும் அப்படின்னா ஸோ இந்த சிங்கிள் கோட் அப்படின்றது கூட ஒரு எஸ்கேப் சீக்வன்ஸ் கேரக்டர் தான். ஸோ அதோட நமக்கு டிஸ்பிளே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி / அப்படின்ற எஸ்கேப் கேரக்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ வந்து நமக்கு அவுட்புட் எப்படி கிடச்சிருப்பாங்க, இட்ஸ் ரெய்னிங். ஸோ அந்த சிம்பிளோட நமக்கு எஸ்ஸும் ஜாயிண்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம எஸ்கேப் கேரக்டரை நம்ம யூஸ் பண்ணுவோம், அதாவது / வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பைத்தான் சப்போர்ட்ஸ் த ஃபாலோயிங் எஸ்கேப் சீக்வன்ஸ் கேரக்டர்ஸ். ஸோ இதில் இன்னும் நிறைய எஸ்கேப் சீக்வன்ஸ் கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு 1 மார்க்ஸில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின்ஸ். ஸோ அதனால் இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன எஸ்கேப் சீக்வன்ஸ் கேரக்டர் பாருங்கள். / ஸோ நம்ம ப்ரோக்ராமில் / யூஸ் பண்ணணும் அப்படின்னாலே கண்டிப்பாக அதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா நம்ம வந்து இந்த எஸ்கேப் சீக்வன்ஸ் கேரக்டருக்குள்ளே / அதை யூஸ் பண்ணணும். இப்போ நம்மளுடைய பிரிண்ட் எக்ஸாம்பிள் ப்ரோக்ராமை பார்த்திங்கன்னா தெரியும், டபுள் டைம் வந்து / யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து டெஸ்ட் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிங் கொடுத்துருக்கோம். இப்போ நமக்கு அவுட்புட் எப்படி கிடச்சிருப்பாருங்க, /டெஸ்ட். ஓகேவா? அப்போ 1 டைம் தான் நமக்கு / கிடச்சிருக்கு, அதுதான் நம்ம கொடுத்த ஸ்ட்ரிங்கு. ஓகே, அதுக்கு முன்னாடி இருக்கிறது எஸ்கேப் கேரக்டர். ஓகே, ஸோ இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் சிங்கிள் கோட்ஸ். ஸோ பிரிண்ட்டில் லாஸ்ட் எக்ஸாம்லேயே நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அதுதான் டசன்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள் அவுட்புட்டை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டபுள் கோட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ டபுள் கோட்ஸோடு நம்மளோட ஸ்ட்ரிங் பிரிண்ட் ஆகணும் அப்படின்னா பிரிண்ட்டில் போயிட்டு வித்தின் டபுள் கோட்ஸ்க்குள்ளே / கொடுத்துட்டு அதுக்குள்ளே டபுள் கொட்டேஷனில் பைத்தான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி அவுட்புட் கிடைக்கும். டபுள் கொட்டேஷனுக்குள்ளே பைத்தான் அப்படின்னு நமக்கு ஒரு ஸ்ட்ரிங் கிடச்சிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா /n அப்படின்னா நியூ லைன். ஸோ நியூ லைன் அப்படின்னா இப்போ பாருங்கள் பிரிண்ட்டில் கொட்டேஷனுக்குள்ளே பைத்தான் அப்படின்னு கொடுத்துருக்கேன், கமா அடுத்து /n கொடுத்தாச்சு. ஸோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து கொட்டேஷனில் லாங்குவேஜ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நமக்கு எப்படி கிடச்சிருக்கும், பைத்தான் அப்படின்றது ஒரு லைன்லையும் நெக்ஸ்ட் நியூ லைனில் லாங்குவேஜ் நெக்ஸ்ட் லைன் போயிடுச்சு பாருங்கள். ஸோ நியூ லைனாக நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவா? இதுதான் வந்து /n அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து /t. ஸோ /t பார்த்திங்கன்னா டேப். ஸோ டேப் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா ஸ்பேஸ் யூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ பிரிண்ட்டில் பைத்தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு /t கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு லாங்குவேஜ் கொடுத்துருக்கோம். இப்போ அவுட்புட் எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள், பைத்தான் நெக்ஸ்ட்டு ஸ்பேஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு லாங்குவேஜ் அப்படின்ற ஸ்ட்ரிங் வந்துருக்கு பாருங்கள். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது தான் வந்து எஸ்கேப் சீக்வன்ஸ் கேரக்டர் அப்படின்னு பார்த்தோம். ஓகே, இது வந்து 2 மார்க்ஸ்லையும் கேட்பாங்க, 1 மார்க்ஸ்லையும் கேட்பாங்க. 2 மார்க்ஸில் கேட்டாங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இந்த சிம்பிள்ஸ் எல்லாமே எழுதி எக்ஸாம்பிளோட எழுதணும். ஸோ 1 மார்க்ஸில் அடிக்கடி இதுலேருந்து நிறைய 1 மார்க்ஸை ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா ஸோ டோக்கன்ஸில் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ டோக்கன்ஸில் 5 எலமெண்ட்ஸ் இருக்குது, அதில் வந்து அந்த ஆப்ரேட்டர். ஸோ அந்த ஆப்ரேட்டர்ஸில் 5 டைப்ஸ் இருக்குது, அதில் கண்டிஷனல் ஆப்ரேட்டர் அப்படின்னா என்னென்னு பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து டோக்கன்ஸ் எலமெண்ட்டில் டெலிமிட்டர்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு டோக்கன் எலமெண்ட்டில் லிட்ரல் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். அதில் 1 டைப் வந்து எஸ்கேப் சீக்வன்சஸ் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ பேலன்ஸை நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஸோ எதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஓகே, ஸோ நல்லா படிங்க. ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.